அன்புடன் தீபா. என்னோட வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைய தினத்தில் பிறந்த நாளும் திருமண நாளும் கொண்டாடுறவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த திருமண நாளும் பிறந்த நாளும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிக் பாஸ் திருக்குறளுக்குள்ள போயிடலாமா? உரி நட்டரியின் ஒருவும் ஒப்பிலார் கேண்மை பெரினும் இழப்பினும் என். தேவைப்படுற போது ஃப்ரெண்டாகி தேவையில்லாத போது அவங்கள விட்டு விலகி போகிற ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுனால கிடைச்சாலும் ஒன்று தான், கிடைக்காகட்டியும் ஒன்று தான், அதனால் பயன் இல்லை அப்படின்றத இந்த திருக்குறளோட கருத்து. பிக் பாஸ்லேயும் நிறையா பேர் அப்படி தான், தனக்கு வேணும்னும் போது ஃப்ரெண்ட் ஆகிக்கிறாங்க, வேணான்னும் போது அந்த ஃப்ரெண்டை விட்டு வேலைக்கு போயிடுறாங்க. இது பிக் பாஸ்க்கு மட்டுமே கிடையாது, லைஃப்லேயும் இதெல்லாம் இந்த திருக்குறள் நல்லாவே சேர்ந்து வரும். பிக் பாஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொல்கிறேன். பட் திருக்குறள்ன்றது எல்லாருக்குமே பொதுவான லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி பிக் பாஸ் விமர்சனத்துக்குள்ளே போயிடலாமா? அனிதாவோட கேரக்டர் தான் நான் சொல்லுவேன். அனிதாவோட கேரக்டர் ரொம்ப இரிட்டேட்டிங், கடுப்பாக்குற கேரக்டராக இருக்குது. ஏன்னா எதுக்கு கோவப்படும் அந்த பொண்ணு, எதுக்கு கோவப்படாதுன்னு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் சனம் மேலே எரிஞ்சு விழுறாங்க. ஆனால் அனிதா எவ்வளோ கோவப்பட்டாலும் அனிதா விட்டு வேலைக்கு போய் நல்லதான் பேசுகிற மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ அனிதா கேரக்டர் தான் எனக்கு பிடிக்காத ஒரு கடுப்பேற்றுற ஒரு கேரக்டரை நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் சம்யுக்தாவை யாராவது தருதல்னு சொன்னால் சம்யுக்தாவுக்கு வரும். ஆனால் சம்யுக்தா மட்டும் எல்லாரையும் முந்திரி கொட்டை அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணலாம். அது ஏன்னா மெச்சூர்டு பர்சன் பாருங்கள் சம்யுக்தா, அதனால சம்யுக்தா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் க்ரியேட் ஆகுது. ஆக்சுவலாக சம்யுக்தா சொல்கிறதுமே ரொம்ப தப்பான வார்த்தைகள். அவங்கள யாராவது சொன்னால் வலிக்குதில்ல, அது மாதிரி மற்றவங்கள அவங்க சொல்லக்கூடாது. எனக்கு சம்யுக்தா கேரக்டரையும் பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சனமை ஏன் எல்லாருமே இரிட்டேட்டாக ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா அவங்க நடுவில் எல்லோரும் பேசும்போது இன்ட்ராக்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. பட் அவங்களோட கேரக்டர் அதுவாக இருந்தால் அதுவாக தானே அவங்க பழக முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு சனம் பெஸ்ட்டாக தான் இருக்க மாதிரி இருக்குது, பெஸ்ட்டாக தான் இருக்காங்க. பட் உங்களோட கருத்துக்கள் என்ன, இதில் ஏதாவது மாறுபாடு இருந்துச்சுன்னா நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்குள்ளே கமெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலாஜி அவங்க அம்மாவுக்கு லெட்ரு எழுதுகிறாரு. அவர் என்ன தான் லெட்ருலாம் எழுதுனா கூட அவர் ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு மதிப்பு கொடுத்தா மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் அவர்கிட்ட தங்குற மாதிரி இருக்கும். தான் வளரணுன்றதுக்காக தன்னை சூழ்ந்து இருக்கவங்களோட ரிலேஷன்ஷிப்பை தூக்கி போட்டு போகிறவங்களுக்கெல்லாம் ரிலேஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது அம்மா அப்பா உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ உறவுகளை மதிக்க தெரிஞ்சவங்களால மட்டுமே லைஃப்பில் எல்லா உறவுகளோடையும் சேர்ந்து இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நம்மளை சார்ந்தவங்களை நம்மளோட உறவுகளை நம்ம கண்டிப்பாக மதிக்க கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸ்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இன்றைக்கி பிக் பாஸ் விமர்சனமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செக்மெண்ட் ஜோக் அடிக்க போகிறேன், எல்லோரும் சிரிங்க. சிரிப்பு வராதவங்க கூட என்னோடய ஜோக்கு நல்லா கேட்டிங்கன்னா சிரிப்பு வந்துடும். ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு 12 சாக்லேட் இருக்குது, அதில் 5 ஒரு கேர்ள்கிட்டையும் 3 இன்னொரு கேர்ள்கிட்டையும் 4 சாக்லேட் இன்னொரு கேர்ள்கிட்டையும் கொடுத்தா நமக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு பாய் எழுந்து சொல்கிறாரு, எனக்கு 3 கேர்ள் ஃப்ரெண்டு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ஜோக்கு, நீ ஏமா அடிக்கிற கடுப்பேத்துறியா அப்படின்னு கேட்குறீங்களா? சரி, இன்னொரு ஜோக் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு இது வருதா பாருங்கள். ஒருத்தர் அவங்க பாஸ் ரொம்ப திட்டுறாரு. என்னடா எப்போ ஃபோன் பண்ணாலும் உன்னோட மொபைல் சுவிட்ச் ஆஃப்னே வருது அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாரு. அந்த பாஸ் போனதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாரு, ஏன்டா எப்பயுமே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிற அப்படின்ட்டு. டேய் அதுதான்டா என்னோடய காலர் டியூனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் சொல்கிறாரு. இதெல்லாம் நான் ஜோக்குன்னு நான் அடிப்பேங்க, நீங்கள் சிரிக்கணும். ஏன்னா அவ்வளோதான் எனக்கு ஜோக்கு வரும். அதுக்காக நான் அடித்த ஜோக்குக்கு சிரிச்சிட்டே இருக்காதீங்க. இன்னையோட வேலையை போய் கரெக்டாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஒரு இது கேட்குறேன், ஒரு கடி ஜோக்கு. ஒருத்தர் சாப்பிடும்போது ஒரு பையன் சாப்பிடும்போது ஃபேனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்றாரு. அது ஏன் அப்படின்றது உங்களுக்கு விடை தெரிஞ்சால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதை பதிவு பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, தேங்க்யூ, பாய்.